சீமையாம் சிவகங்கையில் ஊறிய தமிழ்கங்கை, செட்டிநாடு காரைக்குடி நட்டு வைத்த தமிழ் கொடி, கள்ளல் கிராமம் தந்த தமிழ் கவி இலவன், தலை பிரசவத்தில் வந்த கலை உற்சவம், நிஜமாய் நடந்திட்ட இரட்டை சொப்பனம். கொடுங்கையில் கிடக்கையில் தாய்ப்பால் ஊட்டினாரோ என்னவோ, இவர் படுக்கையில் கிடக்கையில் தமிழ்ப்பால் ஊட்ட தவறியதே இல்லை இவர் அன்னை. தகப்பனின் பாதவழியினை தன் இதயத்தில் உணர்ந்தவர். ஜகத்தினில் தன் தந்தை தலை நிமிரவே பொறுப்புடன் வாழ்பவர். நகைப்பர் என்று பலர் தமிழை புறம் தள்ள திகைக்கட்டும் அவர்கள் என ஆறத் தழுவிக் கொண்டவர். கிள்ளி எறிந்தார் பலர் தமிழினை, இவரோ அள்ளி பருகினார் தமிழ் அமுதினை. வங்க கடலாடும் சென்னைக்கு சங்க தமிழ் கொண்டு களமாடிட சிங்க குருளையாய் வந்திறங்கிய தங்க தமிழ் புதல்வன். அவமானங்களை எல்லாம் அணிகலன்களாக்கி, புறக்கணிப்புகளை எல்லாம் பொக்கிஷமாய் தூக்கி, அரை அடியில் தங்கி தரையடியில் தூங்கி தனது விடியலுக்காய் தமிழ் சூரியனை தானே அழைத்துக் கொண்டவர். செவ்விய கருத்துக்களை எல்லாம் தெள்ளிய மொழிதனில் பேசி, நடுத்தர வர்க்க தவிப்புகளை அடுத்த வீட்டு தம்பியாய் பேசி, பெரியோரை வியக்காமல் சிறியோரை இகழாமல் உரிய மதிப்பினை யாவருக்கும் அளித்து, பெரியாரின் கருத்துக்களை சிந்தையில் நிறைத்து, சரியான கருத்துக்களை சத்தமாய் உரைத்து, தமிழ் மக்களின் இல்லத்திரைகளில் அல்ல, தமிழ் மக்களின் இல்லத்திரைகளில் அல்ல, உள்ளத்திரைகளில் உரிமையாய் குடியேறிய மண்ணின் மைந்தர், இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினர், தமிழ் காதலன் முத்துக்குமரன் அவர்களை உங்கள் முன் அறிமுகம் செய்வதில் பெருமை கொள்கிறது மகிழ்ச்சி மண்டல ஆண்டிடை மாநாடு.